heavy rain due to Velur, Katpadi, Killithanpatrai. Heavy rain. Killithanpatrai. மேகம் கருநலையா இருக்குது, மழை அடிச்சு ஊத்த போகுது. இன்றைக்கு நைட்டு நீ காலையில் எவ்வளோ வெயில் இருந்துச்சோ அந்த அளவுக்கு மழை அடிச்சு ஊத்த போகுது. காட்பாடி, வேலூர், கில்தான்பட்ரை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணல, எங்களுக்கு ஒரு வீடியோ கூட சப்ஸ்கிரைப் பண்ணல ப்ளீஸ். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நீங்களே பார்ப்பீங்க இந்த மலை எப்படி கருப்பாக இருக்குது. ப்ளஸ்ஸு காற்றுலாம் சுற்றி எவ்வளோ பறக்குது. அங்கே பாருங்க இவ்வளோ பறக்குது. பாருங்க எவ்வளோ செடியெலாம் அடி நடிக்குது. வாங்க, மேங்கோ இன்னும் கருப்பாக தான் இருக்குது. வாங்க, காக்காலாம் பறக்குது. ஹாய், இதான் நம்ம லத்தீஷ். காத்துல மிதத்துற மாதிரி இருக்கு. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். ஒரு சப்ஸ்கிரைப் கிடைக்கல, ஏதாவது பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா இருக்கும். இது காத்துல சுத்தி பாருங்க, இன்னைக்கு நைட் மழை அடிச்சு ஊத்த போகுது. இதுதான் நாம பாருங்க, அங்க கூட பத்திட்டு எரியுது, புகை வர மாதிரி இருக்குது பாருங்க. மழை அங்கே அடிச்சு ஊத்துதுங்க. இதுதான் நம்ம காட்பாடி, கில்லித்தான்பட்ரை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாருங்க எவ்வளோ பேர் பறக்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.